மருத்துவ பீட மாணவ சங்கத்தின் தலைவரை கடத்துவதற்கு முயற்சி செய்தவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் ஹரித அழுத்கே தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். මේ රටේ අපි පසුගිය කාලය තුල මේ සුදුවෑන් සංස්කෘතිය ගැන ඇතිතරම් කතා කරලා තිනවා. මම හිතන්නේ දේශපාලන වේදිකාව මේ තරම් දෙවනත් කරගෙන කතා කරපු මාතෘකාවක් ඉතිහාසය තුල. மேலும் கடந்த அரசாங்கத்தில் காணப்பட்ட வெள்ளைவன் கலாச்சாரமானது தற்போதைய ஆட்சியிலும் தொடர்கின்றதா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாகவும் கருத குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் மருத்துவபீட மாணவ சங்க தலைவரை வெள்ளைவன் மூலமாக கடத்துவதற்கு மேற்கொண்ட முயற்சிக்கு கடுமையான எதிர்ப்பினை வெளியிடுகின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த கடத்தலுடன் தொடர்புடையவர்களின் புகைப்படங்களையும் ஊடகங்களுக்கு அடையாளம் காட்டிய ஹரித அதன் பின்னணியில் உள்ளவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் இந்த கடத்தலில் ஈடுபட்டவர்கள் யார், அவர்களை தூண்டிவிட்டவர்கள் யார் போன்ற விடயங்களை போலீசாரும் அரசாங்கமும் விரைவாக மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். அவ்வாறு நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் பாரிய தொழிற்சங்க போராட்டத்தினை அரசாங்கம் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்ததோடு இவ்வாறான முறைகேடான செயல்களை இனிமேலும் அனுமதிக்க மாட்டோம் எனவும் ஹரித அழுத்கே குறிப்பிட்டுள்ளார். මේ වෑන් රථය අයිති කාටද? මේ වෑන් රථයේ කවුද ආවේ? මෙන්න පින්තූර ආපු අයගේ. මේ අය කවුද? මේ පොලිසිය නම් ඇයි සිවිල් ඇඳුමෙන් ආවේ? තොර මේ අයගේ තනි ඡායාරූප මෙන්න. මේ අය කවුද? රටට වහාම හෙළිවිය යුතුයි. මේ විදිහට තව කී දෙනෙක් පැහැරගෙන ගිහිලා තියනවාද? අපි දැක්කා සති දෙක තුනකට ඉස්සෙල්ලා මාතර ප්‍රදේශයේදී මේ වගේම ශිෂ්‍යයෙක් පැහැරගෙන යන උත්සාහ කරනවා. තොර මේ කවුද මේ? පොලිස්පතිතුමා වහාම රටට හෙළි කළ යුතුයි. මේ අය අපි හඳුන්වන්නේ නාදුන්න මැරයෝ විදිහට. මොකද ඒ අය කිසිම අනන්‍යතාවයක් නැතුව තමයි මෙතෙන්ට ආවේ ඔප්පු කිරීමකින් තොරව. එහෙනම් බොහොම පැහැදිලිව කියන්න ඕනේ මේක කිසිසේත්ම පිළිගන්න පුළුවන් තත්ත්වයක් නෙමේ. මේ රට ගමන් කරමින් තියෙන්නේ කොහෙටද කියන එක නැවතත් අපිට හිතන්න සිද්ධ වෙන දෙයක්.